தாங்கள் வந்த நோக்கம்? என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன். பரிசு பாடும். வர வர வவ்வால் கூட ஹியூமன் வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணுதுறாப்பா. யாரா நீ? தெப்பமா நனைஞ்சிருக்கியடா? இவ்வளவு நேரம் எங்கடா இருந்த? ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்துற மாதிரி சுத்துறீங்க? நில்லுங்கடா. அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம். எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத. ஏன்? பர்சனாலிட்டி போயிரும். ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? உறக்கம். மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு? தொலைத்து விடுவேன். மறுமுறை நீ இதே போல் தூங்கினாய், மீசையை மூக்கு வழியாக விட்டு மூளையை குதறி விடுவேன். ஜாக்கிரதை. என்ன சுகமா இருக்கியா? அற்புதமான வேலைக்காரன் நீங்க ஐயா. ஐயோ முள்ளப்பா. ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்றுக்குருவான். ஏய் ஏண்டா, என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? ஐயோ எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளர்ச்சா சொல்றானே. ஐயோ டேய் டேய் அப்படி. தீப்படிதான் கேட்டே. இருக்குன்னு சொல்லு, இல்லையே சொல்ல வேண்டியதா? ஏன்டா அப்படி வளர்ந்து வர்ற? என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது? இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அட எச்சி வருதுடா குர்ரா. இல்ல இல்லை, தனியா தின்னு வாந்தி பேதி வந்து சாவ போறடா குர்ரா. எனக்கு தானே போதும், உனக்கு என்ன? தரமாட்டேன். என்ன பத்தி பேசு, ஆளை பத்தி ஏதாவது பேசுன. அப்படிதான்டா பேசுவேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா. ஆமா, ஆள் போல அது, நீ போல இது. போடா கோடி போசு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.